Hi friends, நம்ம யூசுவலாக ட்ரெஸ் வாங்க போனோம் அப்படின்னா நமக்கு ஒரு பாக்ஸ் இந்த மாதிரி போட்டு கொடுப்பாங்க. அந்த பாக்ஸ் அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணவே மாட்டோம். இன்றைக்கி நம்ம அந்த பாக்ஸை யூஸ் பண்ணி ஒரு பப்பட் பண்ண போகிறோம். அதுக்கு என்னென்ன வேணும் அப்படின்னா ஒரு பென்சில், எரேசர், சிசர், தென் இந்த பாக்ஸ். ஃபர்ஸ்ட்டு இந்த பாக்ஸோட பாட்டம் பார்ட் எடுத்து நான் ஃபேஸ் வரைய போகிறேன். அதுக்கு காம்பஸ் வச்சு ஒரு சர்க்கிள் வரைஞ்சிக்கிறேன். அதை சிசர்ஸ் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் ட்ரெஸ் பார்ட்டு அண்டு கேப் எல்லாத்தையும் டாப் கவர் இருக்குல்ல ப்ளூ கலர் பாக்ஸு அதை வச்சு நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். தென் மீதி இருக்கிற பார்ட்ஸ் கை, லெக்ஸு, தென் ஷூ இதெல்லாம் நமக்கு மீதி இருக்கிற பாக்ஸில் நம்ம வரைஞ்சி கட் பண்ணிக்க போகிறோம். இப்போ பாடி பார்ட்ஸ் எல்லாம் ரெடியாக இருக்குது. லெக்ஸு, ஹேண்டு, ட்ரெஸ்ஸு, கேப்பு, ஃபேஸ் எல்லாமே ரெடியாக இருக்குது. இதை எப்படி அசம்பிள் பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். கேப் அண்டு ஃபேஸ், அதே மாதிரி ஃபேஸையும் ட்ரெஸ் அதை நம்மக்கிட்ட 2-way ஸ்டிக்கர் இருக்கும் இல்லைங்களா, அதை வச்சு நம்ம ஸ்டிக் பண்ணிக்கிறோம். தென் நம்மளோட கை அண்டு கால்கள் மூவ் ஆகிற மாதிரி இருக்கணும். அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இப்போ அந்த கை அண்டு கால் ஜாயிண்ட் ஆகிற இடத்துல நம்ம குட்டி குட்டி சர்க்கிள் வரைஞ்சிக்க போகிறோம். அதை பஞ்ச் பண்ணி நம்ம சர்க்கிளை ஓப்பன் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு ஜாயின் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதை ஈஸியாக பண்ணுறதுக்காக தான் முன்னாடியே நம்ம இந்த சர்க்கிள்ஸை போட்டு வச்சுக்கலாம். டாப் ப்ளூ பாக்ஸ் இருந்தது இல்லைங்களா, அதில் மீதி இருக்கிற பாட்டில் நம்ம ஐஸ், நோஸ் அண்ட் மவுத் கட் பண்ணி ஃபெவிகால் வச்சு ஸ்டிக் பண்ணிக்கலாம். பப்பட்டோட ஃபேஸ் இப்போ அழகாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ காலோட நம்ம ஷூவை அட்டாச் பண்ண போகிறோம். நம்மக்கிட்ட 2-way ஸ்டிக்கர்ஸ் இருக்கும் இல்லைங்களா, அதை எடுத்துகிட்டு 2 கால்களையும் ஷூவையும் நம்ம அட்டாச் பண்ணி எடுத்துக்கிறோம். ஒவ்வொரு சர்க்கிளையும் நான் பஞ்ச் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ நம்ம ஜீன்ஸுக்கெலாம் நமக்கு பட்டன் வரும் பார்த்தீங்களா, அந்த பட்டன் ஷாப்பில் எல்லா ஷாப்லேயுமே கிடைக்கும். அந்த பட்டன் வாங்கி நான் ஒவ்வொரு சர்க்கிள்குள்ளேயும் வச்சு அதை கை கால்களை அட்டாச் பண்ணிடுறேன். இப்போ பப்பட்டோட பேக் சைடில் அதோட 2 கைகள் அதே மாதிரி 2 கால்களையும் த்ரெட்டு வச்சு கட்ட போகிறோம். ஊசியில் நூல் கோத்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி பஞ்ச் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அதுக்கு மேலே அந்த ஊசியை கோர்த்து எடுத்து அந்த 2 கைகளையும் 2 கால்களையும் நான் வீடியோவில் காமிச்சிக்கிற மாதிரி நீங்கள் அட்டாச் பண்ணிக்கோங்க. அதை கொஞ்சம் லூஸாக அட்டாச் பண்ணிக்கோங்க, ரொம்ப டைட்டாக பண்ணக்கூடாது. நெக்ஸ்ட்டு ஒரே ஒரு ஃபைனல் ஸ்டெப் தாங்க இருக்குது. 30 சென்டிமீட்டர் லென்த் இருக்கிற மாதிரி ஒரு உள்ளன் த்ரெட் எடுத்துக்கோங்க. அதை ஃபஸ்ட்டு மேலே இருக்கிற த்ரெட்டில் லூஸாக கட்டணும். நான் கட்டுறதை கொஞ்சம் பாருங்கள், அதே மாதிரியே கட்டணும். தென் கீழே அதே மாதிரி கால்கள் கட்டியிருக்கோம் இல்லையா, அந்த த்ரெட்டுலேயும் அந்த உள்ளன் த்ரெட் எடுத்துகிட்டு கொஞ்சம் லூஸாக கட்டணும். அது த்ரெட்டு மூவ் ஆகணும், அந்த மாதிரி கட்டணும். வீடியோவில் காமிச்சிருக்கேன் பாருங்கள், அதே மாதிரி கட்டி விடுங்க. இப்போ நம்மளோட பப்பட் அழகாக ரெடி ஆகிடுச்சு. நான் பாக்ஸ்லேருந்து அந்த NNP அவங்களோட பிராண்டை கூட அது டிஷர்ட்டோட நேமாக இருக்கட்டும்னு சொல்லி யூஸ் பண்ணிக்கிட்டேன். இந்த மாதிரி ஒவ்வொரு பொருள் இருந்தும் நம்ம அழகான வேறு ஒரு பொருளை உருவாக்கலாம். இப்போ நான் இந்த பப்பட்டை செஞ்சுட்டு இருக்கிறத பார்த்துட்டு என்னோடய குட்டி பொண்ணு அவளாகவே ஒரு பப்பட் செஞ்சுருக்கா. பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களோட டிட்டு. இப்போ என் ஃப்ரெண்ட் கிட்டி வர போகிறா. Hi. Hi, Tito. How are you? I'm fine. Hi, Tito. நீ ஸ்கூல் போறியா? நான் போயிட்டுருக்கேனே, டெய்லி போகிறேன். நீ? நானும் தான் டெய்லி போகிறேன். ஸ்கூல் போகிறீங்களா? ஜாலியாக இருக்கா? உனக்கு? எனக்கும் ஜாலியாக தான் இருக்குது. ஓகே, நம்ம நாளைக்கு ஸ்கூலில் மீட் பண்ணலாம். பாய் பாய். என்ன ஃப்ரெண்ட்ஸ், பப்பட் ஷோ பார்த்தீங்களா? நல்லா இருந்துச்சா? இந்த மாதிரி வேஸ்ட்லேருந்து நம்ம புதுமையான ஒரு பொருளை உருவாக்கும் போது குழந்தைங்க புதுசாக ஒன்று கற்றுக்குறாங்க, அவங்களோட க்ரியேட்டிவிட்டி டெவலப் ஆகுது. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி உங்கள் குழந்தைங்களோட க்ரியேட்டிவிட்டியை டெவலப் பண்ணுங்கள். பப்பட் மேக்கிங் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கிராஸ்லோரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.